இது ஒரு 15 லிட்டர் வாட்டர் ஹீட்டர். ஹையர் பிராண்ட்ல இருக்கக்கூடிய இந்த வாட்டர் ஹீட்டர் 7500 ரூபாய்க்கு கிடைக்குது. எல்லா வாட்டர் ஹீட்டர்லயும் இருக்கிற மாதிரி இதுலயும் டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட்மென்ட் இருக்கு. இந்த சுவிட்சை நம்ம 0ல இருந்து 75 டிகிரி வரைக்கும் வச்சுக்கலாம். சுவிட்ச் ஆன் பண்ணி 15 லிட்டர் 15 நிமிஷத்துல ஃபுல் ஹீட் ஆயிடுது. இந்த கேசர்ல இருக்க ஸ்பெஷாலிட்டி ஷாக் ப்ரூஃப் அத்தாரிட்டி கொடுத்திருக்காங்க. அண்ட் உங்களோட பாத்ரூம்க்கு லுக் வைஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த கேசர் ட்ரை பண்ணுங்க. இந்த கேசர் யூஸ் பண்ற நீங்க பாத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு யூஸ் ஆகும். நல்ல பெஸ்ட் பிராண்ட்ல வாட்டர் ஹீட்டர் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீகா ட்ரை பண்ணுங்க. தென் வீனஸ் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் கிராம்ப்டன் ட்ரை பண்ணலாம். சோ சில பல வாட்டர் ஹீட்டரோட லிங்க் எல்லாம் டிஸ்ப்ளேல லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கேன். செக் பண்ணி பாருங்க. ஹீட்டர் இன்ஸ்டாலேஷன் வீடியோவும் கீழே கொடுத்திருக்கேன். செக் பண்ணி பாருங்க. இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.